ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நாங்கள் இன்னைக்கு சிலோன் தமிழச்சி ஊடாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். சிலோன் தமிழச்சியில் நாங்கள் இலங்கையில் ஒவ்வொரு இடங்களையும் காட்டி ஒவ்வொரு இடங்களுக்கும் போயிட்டு உங்களுக்கு அந்த அனுபவங்களை எல்லாம் ஷேர் பண்ணிக்கொள்ள போகிறேன். இன்னைக்கு நாங்கள் இலங்கையில் உள்ள முக்கியமான வரலாற்று சிறப்பு மிக்க மாத்தளை எனும் இடத்துல உள்ள கிராமத்துக்கு வந்திருக்கிறோம். நாங்கள் அந்த கடந்து வந்த பாதைகள் எப்படி கடந்து வந்த இடங்கள் எல்லாம் எப்படி இருக்கு, எவ்வளோ அழகான இடங்கள் இருக்கு, அங்கே என்ன சமையல் முறைகள் எல்லாமே உங்களுக்கு அப்படியே விளக்கமாக வீடியோவில் தொடக்கத்துலேருந்து முடிவு வரைக்கும் அப்படியே சொல்ல போகிறேன். நீங்கள் வீடியோவை விடாமல் தொடக்கத்துலேருந்து முடிவு வரைக்கும் பாருங்கள். கட்டாயமாக மறந்துடாம எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட கமெண்ட்ஸையும் கட்டாயம் தெரிவிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இப்போ மாத்தளைக்கு வந்துட்டோம். மாத்தளையிலேருந்து இப்போ நாங்கள் எங்களோட பயணத்தை அடுத்ததாக தொடர போகிறோம் ஒரு கிராமத்தை நோக்கி. வாங்க எல்லாரும் போகலாம். அழிவிகார என்னும் இடத்துல இருந்து அங்கே கொஞ்சம் தள்ளி போய் தொட்டகமும் என்னும் இடத்துல தான் நாங்கள் ஒரு வயல் ஓரத்தில் வயலில் நாங்கள் நின்று கொண்டிருக்கோம். அந்த வயல் ஓரத்தில் தான் நான் நின்று கொண்டிருக்கிறேன். வயலில் பார்க்க போனால் என்னென்ன செய்கை பண்ணியிருக்காங்கன்னா, உளுந்து போட்டிருக்கிறாங்க, மற்றது சோளம் செய்கை பண்ணியிருக்கிறாங்க, மரவள்ளி செய்கை பண்ணியிருக்கிறாங்க, கத்தரிக்காய் போட்டிருக்கிறாங்க, கத்தரிக்காய் செடி நட்டி இருக்கிறாங்க. இப்படி நல்ல பச்சை பசேல்னு ஒரு பசுமையான ஒரு வயல்வெளியில இருந்து தான் நான் இப்போ உங்களோட பேசி கொண்டிருக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மனசுக்கும் சரி. எங்களோட காத்தோட்டம், நாங்கள் காற்றோட்டமாக அப்படியே நாங்கள் இதுக்குள்ளே மின்விசிறிக்குள்ளேயே இருந்த நாங்கள் இப்போ எப்படி ஒரு நல்ல காற்றோட்டமான ஒரு இடத்துல இயற்கை காற்றை சுவாசிக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை நீங்களும் கட்டாயம் அனுபவிக்கணும்.